Hi, hello friends, welcome to my channel. இன்னைக்கு ஆட்டுக்கால் பாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கசகசாவும் சோம்பையும் ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ நல்ல மையாக அரைச்சாச்சு. இப்போ இந்த விழுதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஆட்டுக்காலை வேக வச்சுருவோம். ஆட்டுக்காலை நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் உப்பும் போட்டு வேக வைக்க போகிறோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறையா இருந்தால் பரவாயில்ல. நம்ம வந்து அதோட தண்ணியை வச்சு நம்ம கிரேவிக்கு ஊற்றிக்கலாம். 10 to 12 விசில் வரட்டும். இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் குக்கர் எடுத்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே 2 ஏலக்காய், ஒரு பட்டை, 3 கிராம்பு போட்டிருக்கேன். நீங்கள் தேவைன்னா பிரிஞ்சி இலையும் யூஸ் பண்ணிக்கலாம், கல்பாசியும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். இப்போ வந்து நான் ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினே நம்ம மேற்கொண்டு ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டீஸ்பூன் வந்து பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் இஞ்சி விழுதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ ஆட்டுக்கால் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ரா ஸ்மெல் போட்டும். அதுக்கப்புறம் இதோட 2 பெரிய தக்காளி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன் கலருக்காக. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்காக. அதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வேக வச்ச ஆட்டுக்காலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஆட்டுக்காலில் மசாலா நல்லா இறங்கும். இல்லைன்னா தனியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கிரேவி தனியாக, ஆட்டுக்கால் தனியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுதை ஆட் பண்ணியாச்சு. இப்போ அந்த மிக்சியை வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஒரு தடவை அலசி ஊற்றிக்கலாம். கிரேவிக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அது மாதிரி ஊற்றிக்கோங்க. உப்பு ஆல்ரெடி வேகும் போது போட்டிருக்கோம். இப்போ பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இப்படி போட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போகும். ஒரு விசில் வச்சா போதும், ரொம்ப வைக்க வேணாம். ஏன்னா ஆல்ரெடி ஆட்டுக்கால் நல்லா வெந்துருச்சு. இப்போ சூடான சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடுச்சு. இது நல்ல காம்பினேஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா, இடியாப்பம், பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.